ஓகேங்க, திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ரெஸ்டிங்க்கு அப்புறம். 15 minutes பிரேக். இப்போ 10 o'clock திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே, இன்னும் ஈக்வி டிஸ்டன்ஸ் 2.25 we have to cover. இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குட்டீஸ்லாம் கொஞ்சம் டயர்டாக இருந்தாங்க. தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க, நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி தெம்பாயிட்டாங்க, நடக்க ஆரம்பிச்சிட்டோம். No 2.2 the destination will reach. ஒரு பெரிய மலை இருக்க மாதிரி தெரியுது அந்த இதில் காமிக்கிறேன். ஸ்டேட் ஃப்ளவர். ஸ்டேட் ஃப்ளவர்ன்றாரு. ஓகே, அடுத்தது ஒரு ஸ்கல்ப்சருக்கு வந்திருக்கோம். புளி மாதிரி இருக்கு. இது புளியே தான். வாட்டர் லாக்டு ஆகிக்க க்ராஸ் பண்ணி போகணும், கொஞ்சம் பார்த்து போகணும். அடுத்த போர்டு வந்திருக்கு, பாட்டரி.
மண்பண்டங்கள். மெகாலித்திக் கல்சவ பெட்டி, தாலி மற்றும் கட்கிடை. கஷ்டப்பட்டு போயிட்டுருக்காங்க. நிறைய தண்ணி போயிட்டே இருக்கு. நிறைய இடத்துல இப்படி இருக்க முடியுது. ஓ, நிறைய வாட்டர் வருது. நிறைய வாட்டர் தீங்கி இருக்கு, வந்துட்டு இருக்கு. அவ்வளோ தூரம் போனால் தான் தண்ணி கிடக்க முடியும். ஓ, தண்ணி போச்சு. My soul is already gone. I'm already walking in socks. எல்லாம் சூழலாக நனைஞ்சிருச்சு எல்லாத்ததும். இதெல்லாம் கடந்து தான் நம்ம ஒரு வியூவை பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்காடுக்குது. அதுதான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ எல்லாம் ஷூ நனைஞ்சிருச்சு. அந்த ஷூ முன்னாடி மட்டும் நனைஞ்சிருச்சு, பின்னாடி கொஞ்சம் நனையல. பரவாயில்ல. நனைஞ்சிருச்சா? நல்லா நனைஞ்சிருச்சா? எனக்கு முன்னாடி மட்டும் நனைஞ்சிருச்சு. சரி சரி சரி, முன்னாடி நனைஞ்சிருச்சு கொஞ்சம். ஓகே ஓகே
ஆமாம் போயிடுச்சு. இந்த டைம் தண்ணி போயிடுச்சு. வேறு வழி இல்லை. இந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியல. அப்படிதான் இருக்கும். அப்படியா? ஆ என்னாச்சு? ஏதோ ஒரு ஸ்டோரி சொன்னார் சார். என்னாச்சு? எக்ஸைட்மெண்ட் ஸ்டோரி என்னது எக்ஸ்பிளைன் ஸ்டோரியா? ஏதோ சொன்னார் யாரு சார். அவர் எதுக்கு? இப்போ ஏதோ சொல்லிட்டு வந்தாருல்லப்பா. ஏன்னா யாரோ ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க நீ தான். ஓகே ஓகே. அது என்னன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். வந்து இந்த மாதிரி ஹனிபீஸ் கிடைக்கும்ட்டு. ஹனிபீஸா? அந்த ஃபர்ஸ்ட் கேவில் வந்து ஹனிபீஸ் கிடைக்கும்னு சொன்னாங்கல்ல. ஓ சரி சரி சரி. நான் தான் அவங்க வந்து ஒரு டூரிஸ்டர் வந்து இந்த மாதிரிலாம் போய் இதை டிஸ்டர்ப் பண்ண உடனே மொத்தம் அந்த வந்தவங்க எல்லாரையுமே வந்து அது கடிச்சிருச்சாமா? சரி சரி. ஓ அதனால தான் ஹனிபீஸ் வந்து அங்கே இருக்கு. ஹனி கிடைச்சிச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதனால நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு அப்படியே போயிடணும். அது இடிச்சாலும் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. சரி சரி சரி. ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிட்டு அவ்வளோதான். நம்ம மொத்த கேங்கும் ஹனிபி கடிச்சிடும். இந்த சின்ன பசங்க தான் கொஞ்சம் பயமாக இருக்கு. ஓ சரி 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 சரி. நம்மளாம் பண்ண மாட்டோம் தெரியும். அவங்க வர பார்த்தீங்களா சின்ன பசங்க, அதான் கொஞ்சம் பயமாக இருக்கு. சரி சரி. இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ட்ரெஸ் எல்லாம் இருக்குல்ல இங்கே வாங்கி வச்சுருக்கீங்க? இதெல்லாம் ட்ரெக்கிங் ட்ரெஸ்ஸா? இல்லை நம்ம அப்படின்னு இல்லை. ஆக்சுவலி இதே இல்லை உங்கள் ஃபாதரை அடிக்கடி ட்ரெக்கிங் போகிறனால உங்களுக்கு ஏதாச்சும் சொல்லியிருப்பாருல்ல? அவங்களாம் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பர்ட். ஒன்று போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 days 5 days அவ்வளோ நேரம் மலை ஏறுற மாதிரி தான் போகிறாங்க. ஓ அந்த மாதிரி. அவங்க மலை ஏறின போனது ரீசெண்டாக இப்போ எங்கே போயிருக்காரு? அது மறந்துடுச்சு, பேர் சொன்னார் மறந்துடுச்சு. எந்த ஊர்? இங்கே தமிழ்நாடா இல்லை வெளியே? தமிழ்நாடு தான். அது ஏதோ பெருசாக ராக்லாம் இருக்கும், கயிறு பிடிச்சி கிளைம்பிங் பண்ணோம். ஓ சரி. சப்போர்ட் எதுவுமே கிடையாது, சரி விழுந்தா அவ்வளோதான். ஓ அப்படியா? ஆமாம், இப்போ அங்கே தான் போகிறோம். நீங்கள் இங்கே போகிறேன்னா என்ன சொன்னார்? இங்கே போகிறீங்க அப்படின்னு இதெல்லாம் ஒன்றும் டாடிக்கெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை அதான் உங்களை என்ன சொன்னார்? எப்படி நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னீங்களா? அப்படின்லாம் எதுவுமே சொல்லல. அவருக்கு மொபைல் சிக்னல்லாம் கிடைச்சிச்சா? நம்மள கூட்டிகிட்டு போயிட்டு தான் இருப்பார் எப்போவுமே. நிறைய ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஓ சரி சரி சரி. 1 day ட்ரிப் போயிருப்பீங்க? ஆமாம். அவர்கிட்ட போகும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கற்றுப்போம், அவ்வளோதான். ஓ சரி சரி சரி. சொல்லுவார் எந்த இடத்துல கால் வைக்கணும், இந்த இடத்துல கால் வைக்கக்கூடாது அப்படின்னா. என்னாச்சு? ஒரு வாட்ச் டவர் இருக்கு. செகண்ட் ரெஸ்டிங் பிளேஸ் வந்துருச்சு. அங்கே ஒரு மலை. அது என்ன மலை அங்கே இருக்கிறது? மூணாவதா? அங்கே போக மாட்டோம்ல? சரி சரி. அங்கே ஒரு கேவ்ஸ் இருக்குது, பட் அங்கே போக மாட்டோம் நம்ம. இதுக்கு மேலே எல்லாமே கொஞ்சம் நிழலாக தான் இருக்கும். இப்போ நல்லா வளர்த்து கட்டுது சூரியன். சிக்கி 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 சிக்கி. ரெஸ்டிங் பிளேஸ் வந்துட்டோம். இங்கேருந்து 500 மீட்டரில் ஒரு குகை, அதுக்கப்புறம் 1 கிலோமீட்டரில் ஒரு குகை. அது ஒரு வாட்ச் டவர் இருக்குது, அங்கே போக போகிறோம். ரெஸ்டிங் பிளேஸ். வாட்ச் டவர் ஏறிட்டு இருக்காங்க. சூரியன் சுட்டு அடிக்கிறீங்களா?
பத்தலை. இந்த கேமராவையும் ஹேண்டில் பண்ணுறதுனால கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். ஓ வாட்டர் காடு மட்டும் தான் இருக்கு, வேறு எதுவும் இல்லை. அங்கே பாருங்க தேர்ட் கேவு, அது அங்கே போக மாட்டோம், நம்ம வருது. ஓகே ஸ்டெப்பர் அப்படின்வாங்க, இன்பமான காற்று. அது இது நல்லா இருக்கு, இதமாக இருக்கு. ஸ்டெப்பர் சூப்பர் சூப்பர். அங்கேருந்து தான் வந்தோம், அவ்வளோ தூரம் இருக்கு. வித்தியாசமான மரமாக இருக்குது, என்ன மரம் தெரியல, கேட்போம் என்ன மரம்னு. இந்த கலரு நல்லா இருக்குது, அதை பச்சை பசங்க இருக்கு, அதுக்கு நடுவில் இந்த லைட் கிரீன் இடையில. அந்த மரம் தான் இங்கே நிறைய இருக்குது. இந்த காற்று செமையாக இருக்குது. அந்த மண்ணு மேல கேட்கலாம், அது பக்கத்துல தானே கேள்வி, அது கீழே அப்படியே கேள்வி. இங்க அடுத்த ஒரு கேள்வி இல்ல இல்ல, அது பக்கம் இன்னொரு ஒரு கேள்வி. இது மலைக்கான சைடு, மலைக்கான சைடு லயா, அதுதான் செகண்ட் கேள்வி. லயா லயா இங்க ಒಂದು ಮೇಡೆ ಕಮ್ಮಿ ஸ்டெப்ஸ் பார்க்க போகலாம். அப்போ அந்த குச்சி வச்சு தான் நடக்கணும். குச்சி எல்லாமே நடக்கலாம். Girls, don't go towards the steps. Come this side. No. No, you can go tell mommy and do that. Come here. Come here, Anshul. Last time no running. Once what is 192? What happened when I told my there was the number in the rock. Yeah, come sit on my lap. Come. You don't want to sit down. Come here, baby. கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், பார்த்துட்டு இப்போ கிளம்பிட்டோம். ஸ்டாச்சு வச்சுருக்காங்க, ஆதி காலத்து மனுஷங்க. அது கற்கால மனிதர்களோட ஸ்டாச்சூஸ், சிலைகள் அமைச்சிருக்காங்க. கல்லுலேயே வந்து டூல்ஸு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் நிலலாம் இருக்கும், நல்லா அப்படியே போகிறோம். நல்லா இருக்கு, இதமாக இருக்குது. இந்த வெயிலுக்கு
செமையாக இருக்கு, இதமாக இருக்கு. ஒரு 2 பக்கமும் மூடி இருக்க மாதிரி தான் நம்ம போயிட்டுருக்கோம். குட்டீஸ் ஹலோ வியூவர்ஸ். ஹலோ வியூவர்ஸ். ஹலோ வியூவர்ஸ். அப்புறம் சொல்லுங்கள். ரொம்ப நாள் காடு பகுதியாக இருக்குது, நீங்கள் வந்தே ஆகணும். நீங்கள் கண்டிப்பாக வரணும். பாய் பாய். இப்போ தேவையில்ல. ஆனால் அது கழட்டி ஒரு இடத்துல வைக்கணும், இங்கே மாட்டணும். வைல்டு போகிற ஏதாவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக. வீடியோ எடுக்கல? வீடியோ எடுத்துட்டுருக்கேன். இது வைல்டு போர்ஸு இப்போ நம்ம பாப்புலர் இடம் போல இருக்கும் உங்கள் யூடியூப் உங்கள் பேர் சொல்லவே இல்லையா? என்ன பண்ணுறேன்? ஹலோ, மை நேம் இஸ் பிரணத். எங்கேருந்து வர? என்ன? ஐ எம் ஃப்ரம் வேளச்சேரி. வேளச்சேரி. கொஞ்சம் நின்று பேசு, நானும் பின்னாடியே போயிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. So I am studying 9th standard. I came here trekking because I thought it would be so adventurous. I think you should too come with your kids. Okay. Thank you. Very good. எங்க வசதி அங்க வாங்க. இது வந்து கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி தான். நீங்கள் எல்லாத்தையும் உங்கள் கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஃபோன் வாங்கிட்டீங்கல்ல? வெயிலுக்கு வந்துட்டோம். அடுத்த போர்டு வந்துருச்சு, அதை படிக்க போகிறோம். தொல் படிமம் என்றால் என்ன? வாட் இஸ் அ ஃபாசில்? படிமம் கடந்த கால வாழ்க்கையின் ஒரு சுவடு. படிமமாக்குதல் உயிரினத்தின் எஞ்சியவை அழுத்தங்கள் அல்லது நடவடிக்கைகள் உடல் ரசாயன அல்லது உயிரியல் மாற்றங்கள் மூலம் அதன் அசல் பொருள்களை ஏதோ ஒரு வடிவத்தில் தக்க வைக்கும்.
அடுத்த போர்டு வந்துருச்சு. என்ன போர்டு வந்து பார்ப்போம், என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போம். இருங்க. குகை என்றால் என்ன? வாட்ஸ் கேவ் ஷெல்டர்? வகை தங்குமிடம். ஒரு எல்லாம் இருக்கு. தங்குமிடங்களின் இயற்கையான வடிவம், வாழுமிடம், மானுடவியல் படிவங்களுக்கான ஒரு வைப்புத்தளம், மனித பரிணாமம், தகவமைப்பு மற்றும் நடத்தை, அரிப்பு மற்றும் வானிலை தாக்கத்திற்கு உட்படாதவை. வெயிட் பண்ணுறாங்க. எதுக்கு வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரியல. போனால் தான் தெரியும். அங்கே தான் என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், ஃபஸ்ட்டு குகைக்கு. ஃபஸ்ட்டு குகை மீன்ஸ் செகண்ட். இது ரெண்டாவது குகையா? இல்லை, இப்படி போனால் ரெண்டாவது, இப்படி போனால் ஃபஸ்ட். ஃபஸ்ட்டா? ஓகே ஓகே. இப்படி போனால் செகண்ட். ஆமாம். ஸ்ட்ரைட்டாக போனால் ஃபஸ்ட். ஆமாம். ஓகே. ஒரு 5-10 மினிட்ஸ்லேருந்து அங்கே வந்து செகண்ட் ரெஸ்டிங் பிளேஸில் வந்து வந்துட்டோம். இதுக்கு தனியாக பெரியது இந்த ரெண்டாவது குகைக்கு போகிறது. ஓ, எங்கே போச்சு? மேலே இருக்கேன். கொஞ்சம் ஸ்லோப் இருக்குங்க, அப்படி தான் போகணும். ஸ்லோப். வீடு கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏற முடியாது.
ஆ ஃபயர் வச்சு இது பண்ணுவாங்க, ஓ அப்படியா? பண்ணுவாங்க. குக் பண்ணுற இடமா? இதுதாங்க குக் பண்ணுற இடமாம்மா. சொல்லுப்பா தம்பி, அது என்னது? இதுதான் குக் பண்ணுற இடமாம்மா. இதுதாங்க ஆதிவாசிகள்லாம் குக் பண்ணுவாங்க. செகண்ட் கேவ். ஒரு ஓப்பன் பிளேஸ் மாதிரி தான் இருக்குது, பட் கொஞ்சம் ஷெல்டர் மாதிரி இருக்குது. This is the key. This is the cave there. Way to open. Oh, open only. இதுதான் குக்கிங் ஏரியா. Cooking area. தமிழ்நாட்டில் வேணா அதான் அதுலேருந்து ஒரு கல் கீழே வந்தாலும் அவ்வளோதான் நம்ம காலி. ஓகே, என்ன சொல்ற? கரெக்ட் தானே? கரெக்டா? கரெக்டாக சொல்லுங்கள். ஒரு கல் விழுந்தாலும் அவ்வளோதான். ஒரு கல் விழுந்தாலே மொத்த கல்லும் விழுந்துரும் தான். ஆமாம், மேபி இருக்கலாம். ஆமாம், இல்லை அவங்க அந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ அது வந்து கைடு கீழே இருக்கிற சொல்லுங்கள். இது வந்து ஒரு நிமிஷம் மைக்கு இப்படி கையில் வச்சுக்கோங்க. இது வந்து அந்த காலத்தில் வந்து ஆதிவாசி வந்து ஸ்டே பண்ணுறதுக்கான ஒரு செகண்ட் கேவ் இது. அதுக்கான ஐடென்டிஃபை வந்து மேலே தெரியுது. என்ன தெரியுதுன்னா கோடு தெரியுது பாருங்க. கோடா தெரியுது பாருங்க. அந்த ஏன்னா அவங்க இருக்கிறது வந்து 7 feet மேலே இருப்பாங்க. 1 by 1 ஏறி செதுக்கினுக்கான ஐடென்டிஃபை அது. அந்த காலத்தில் இங்கே வந்தாங்கன்னா லோக்கல் பீப்புள்ஸ் நிறைய பேர் வந்து இங்கே சமையல் எல்லாமே பண்ணிக்கிறது இங்கே. ஏன்னா இங்கே வந்து ஒரு 50 members கிட்ட உட்காரலாம். ஓ சரி சரி. ரெஸ்டிங் பாயிண்ட் மாதிரி. அதனால வந்து இது செகண்ட் கேவ் மாதிரி. தங்குற இடம் இல்லாமல் சமைக்கிற இடமா இருந்துருக்கலாம். கோயிலுக்கு வரும்போது வந்து நிறைய பேர் வந்து ஓ அப்படி. ஓகே ஓகே. மேலே ஒரு பிளேஸ் வந்து தங்குற மாதிரி இருந்திருக்குன்றீங்களா? எப்படி சொல்கிறீங்க? அப்படி கிடையாது. இது செதுக்குறதுக்கான ஒரு ஏன்னா கீழே மேலே பார்த்தீங்கன்னா தெரியாது இல்லையா? ஏன்னா ஒரு மடஞ்சி இருக்கிறதுக்கான ஒரு இது. ஓ சரி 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 சரி. ஏன்னா மடஞ்சி இருக்கிறதுக்காக கேவ் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா டாப் நீங்கள் தெரியாது. ஏன்னாலும் தூரம் வந்து கீழே தான் போயிடுவாங்க. ஓ ஓ சரி. ஏன்னா மேலே வந்து யாருமே பார்க்க போகிறதுக்கு யார் இருக்காங்க. அதனால தான் இது வந்து சேஃபாக இருக்கிறதுக்காக ஒரு கேவ் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. சரி. தேங்க்யூ. Already say.